பிறந்த குழந்தைங்களுக்கு அடிக்கடி விக்கல் வர்றது பிரச்சனையான்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸுக்கு டவுட் இருக்குது. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தாங்க, அதுவும் நார்மல் தான். பேரண்ட்ஸ் பேனிக் ஆக வேண்டாம். குழந்தைங்க வந்து பால் குடிச்சதுக்கப்புறம் அவங்களுடைய ஸ்டொமக் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும், கொஞ்சம் விரியும். அது மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆகும்போது ஸ்டொமக்கு ஜஸ்ட்டு மேலே பார்த்தீங்கன்னா டயஃப்ரம் அப்படின்னு ஒரு மசில் இருக்கும். அதுதான் வந்து குழந்தையோட செஸ்ட்டு வயிறு ரெண்டையும் வந்து பிரிக்கக்கூடிய ஒரு மசில். ஸ்டொமக் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும்போது அந்த டயஃப்ரம் வந்து இப்படி போய் இடிக்கும். அப்படி முட்டும்போது டயஃப்ரம் சுருங்கும், அதனால் குழந்தைங்களுக்கு விக்கல் ஏற்படும். இது கம்ப்ளீட்டாக நார்மல் தான். அந்த டயஃப்ரம்ன்ற மசில் வந்து அப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு அடிக்கடி விக்கல் வரும். குழந்தை வளர வளர அந்த டயஃப்ரம் வந்து நல்லா மெச்சூர் ஆகிடும். அதனால் பார்த்தீங்கன்னா விக்கல் வரக்கூடிய ஃப்ரீக்வன்சி குறையும். அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு வர மாதிரி எப்பயாச்சும் ஒரு தடவை விக்கல் வரும். அதெல்லாம் நார்மலான விஷயம்தான். இதுக்காக பேரண்ட்ஸ் பேனிக் ஆக வேண்டாம்.